Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் Ashni's lifestyle. ஸோ என் வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ப்ராக்கலி வித் சப்பாத்தி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ப்ராக்கலி இந்த மாதிரி குட்டி குட்டி சங்க்ஸாக சாப் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா மீன்வைல் கெட்டிலில் வந்து ஹாட் வாட்டரை பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த ஹாட் வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து ஓரமாக வச்சுடுங்க. ஸோ அதில் இருக்க டஸ்ட்டு இன்செக்ட் எல்லாமே மேலே இல்லைனா கீழே செட்டில் ஆகிடும். ஸோ இதை வந்து ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம சப்பாத்தி மாவை பிசையலாம். ஸோ சப்பாத்தி மாவு பிசையறதுக்கு நான் ஒரு பவுலில் வந்து 2 கப்ஸ் ஆஃப் வீட் ஃப்ளார் ஆட் பண்ணிக்கிட்டு அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சுகர் அண்ட் தேவையான அளவுக்கு சால்ட். சுகர் எதுக்கு போடுறீங்கன்னா நல்லா சாஃப்டாக கேரமலைஸ் ஆகி வரும் நம்மளோட சப்பாத்தி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அந்த டோவோட கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து சப்பாத்தி டோவை வந்து பிசைறீங்கன்னா உங்களுக்கு பொறுமை இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் நிறைய நேரம் நீட் பண்ணிங்கன்னா தான் உங்களோட சப்பாத்தி டோ வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ நான் வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கனால கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அண்டு இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் சப்பாத்தியை எவ்வளோக்கு எவ்வளோ நீட் பண்ணுறீங்களோ அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களோட சப்பாத்தியும் சாஃப்டாக இருக்கும். அண்டு சுகர் ஏன் ஆட் பண்ணோம், ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படிலாம் பண்ணாதீங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், இது வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் டோ வந்து மேலே வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்சம் டஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா அந்த டோ வந்து ஸ்டிக்கியாக இல்லாமல் இருக்கும். ஸோ நம்மளோட டோ வந்து ஒரு மஸ்லின் கிளாத்து இல்லை நார்மல் ஒயிட் கிளாத்தில் வந்து மூடி ஒரு 10 மினிட்ஸ் வச்சிடலாம் ஓரமாக. அதுக்குள்ளே வந்து நம்ம ப்ராக்கலியை குக் பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நான்ஸ்டிக் பேனை நான் வச்சுட்டேன். அதை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க ப்ராக்கலியை குக் பண்ணலாம். ஸோ பேன் நல்லா ஹீட் ஆனோடனே நான் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறதுனால நிறைய ஆயில் தேவைப்படாது. அண்ட் இது ஒரு டயட் ஃபுட்டுன்றதுனால நம்ம வந்து கம்பல்சரியாக ஆயிலை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கழுவி வச்சுருக்க ப்ராக்கலியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா சாட் பண்ணுங்கள். அந்த ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதுக்கு ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் ஏன்னா நம்ம ட்ரையாக செய்கிறதுனால 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஃபார் அபவுட் 3 மினிட்ஸ் இதை குக் பண்ணிங்கன்னா உங்களோட ப்ராக்கலி சீக்கிரமாக ரெடி ஆகிடும். அண்ட் அது ரெடி ஆகிட்டுருக்க அந்த மீன் வயலில் நம்ம சப்பாத்தி டோ வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இதை வந்து இப்போ கொஞ்சம் டிஷ்ஷும் வேலைலாம் பார்க்க வேண்டியது இருக்குது. என்னென்னா நம்ம இந்த சப்பாத்தியோட இந்த கல் இருக்குது பார்த்திங்களா, இந்த ரோலிங் பின் அந்த ரோலிங் பேன் இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு உங்களுக்கு வீட்டில் யார் மேலே கோவம் இருக்கோ அதெல்லாம் வந்து இந்த சப்பாத்தி டோ மேலே காட்டுங்க. ஸோ எங்கள் அம்மாவுக்கு வந்து என் மேலே கோவமான்னு எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் அந்த கோவத்தெல்லாம் இதில் காமிச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட சப்பாத்தி செம்ம சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கிறதுனால நாங்கள் வீட் ஃப்ளாரை டஸ்ட் பண்ணிக்கிறோம். ஸோ டஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் வச்சுட்டு நம்மளோட ப்ராக்கலி மீன் வயலில் நல்லா குக் ஆகிடுச்சுங்க. ஸோ செம்ம ஸ்மெல்லு, என்னால் வெயிட் பண்ண முடியல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், வேறு லெவலில் இருந்துச்சு. அண்ட் உங்களுக்கு பெப்பர் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்க போகுது. ஏன்னா நம்ம டயட் ஃபுட்டுனாவே நம்மளுக்கு டேஸ்டியாக வந்து எப்பயுமே எடுத்துக்கக்கூடாது. பட் நம்மளோட எப்பயுமே நம்ம எப்படி பார்த்திங்கன்னா காரசாரமாக சாப்பிட்டு வளர்ந்தவங்க நம்மலாம். ஸோ அதனால் கொஞ்சம் ஃப்ளேவர் இருக்கணுன்றதுக்காக தான் வந்து கரம் மசாலாவே ஆட் பண்ணியிருக்கோம். இல்லைனா நீங்கள் வந்து சால்ட் அண்ட் பெப்பர் மட்டுமே ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் குக் பண்ணிவிட்டு முடிச்சிக்கலாம். அண்ட் பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி டோவை வந்து இந்த மாதிரி அழகாக ஷேப் பண்ணி எங்கள் அம்மா ஒரு ரவுண்டு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நான் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப் இல்லை ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பை கொண்டு வரும். ஸோ அதுதான் பிகினர்ஸ்க்கும் ஒரு நல்ல குக்குக்குமே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ எங்கள் அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் அம்மா மட்டும் இல்லை எல்லா அம்மாவுமே சொல்கிறேன், இந்த நெருப்பில் விளையாடுறதுலாம் அவங்களுக்கு அப்படியே கை வந்த கலை. ஸோ கையிலே திருப்பி போடுறது என்ன, நெருப்பில் விளையாடுறது என்ன, சூடாக இருக்கிற பிளேட் எடுத்து வைக்கிறது என்ன, இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்களுக்கு கை வந்த கலை. ஸோ அம்மாங்களே செய்கிறப்போ பார்த்து பத்திரமா செய்யுங்க. எங்கள் அம்மா நிறைய சூடு வச்சுருக்காங்க, அதனால் சொல்கிறேன், நீங்களும் சூடு வச்சுருப்பீங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. அதோட மேலே இருக்கிற லேயர் பாருங்கள் எவ்வளோ கேரமலைஸ் ஆகியிருக்கு. அண்ட் அது மேலே நான் வந்து ப்ராக்கலி வச்சுட்டு சாஸோடு முடிச்சுக்க போகிறேன். Hope you all like this video. Don't forget to like, share and subscribe. And thank you all for watching. Bye.